மெடிக்கல் பொறுத்தவரைக்கும் ரெண்டு பேருக்குமே ஈக்குவல். ஏன்னா மனிதனை அசால்ட்டு தூக்கி அடிக்கிற அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கும். ஸ்ட்ரென்த் ரெண்டு பேரும் ஈக்குவல். ஸ்கில்ஸ்ன்னு பார்த்தா நல்ல படிப்பு தெரியும், அது ஒரு சிஇஓ. ஸோ டெக்னாலஜி ஸ்கில்ஸும் அவருக்கு இருக்கும். வெற்றி நல்லா படிப்பு தெரியும். டாக்டர் தெரிஞ்சு டாக்டர்னு ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கொடுத்துட்டு வெற்றி தான். ஐக்கியம் பார்த்தா வெற்றி எப்படி இல்லாமல் மனுஷனுக்கு வர அளவுக்கு ஐக்கியம். சுந்தர் மறுபடியும் ரியாக்ஷன் வைக்கிற அளவுக்கு ஐக்கியம். ஐக்கியம் ரெண்டு பேரும் சேம் தான். ஸ்டாமினா ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தா ஃபைட்டிங் ஸ்கில்னு பார்த்தா வெற்றிக்கு சரி சுந்தருக்கு சரி ரெண்டு பேருக்குமே ஃபைட்டிங் ஸ்கில் ஈக்குவல் தான். வீக்னஸ்னு பார்த்தா சுந்தர் அவரோட ஃபேமிலி பீப்புள். வெற்றி பார்த்தீங்கன்னா மெயின் வீக்னஸ் இல்லை, ஆனால் சின்ன வீக்னஸ் இருக்குது. அவங்க அண்ணன் மாறன் சின்ன வீக்னஸ் தான். இப்படி பார்க்கும்போது சுந்தரோட வெற்றி தான் மிகப்பெரிய பவர்ஃபுல்லான கேரக்டர். உங்களுக்கு பிடிச்சி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.